வெல்கம் பேக் டு மை நியூ வீடியோ. இன்றைக்கி என்னோடய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. அதாவது என்னோடய ஃபேவரட் டெஸ்டினேஷனுக்கு வந்துட்டு நான் ஒரு ஆஃப்டர் இயர்ஸ் ஒரு கப்புள் ஆஃப் இயர்ஸ் கழித்து வந்து நான் மறுபடியும் போகிறேன். என்னோடய ஃபேவரட் டெஸ்டினேஷன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மூணார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி காலேஜில் நான் ஒரு டைம் டூர் வந்து போயிருக்கேன் என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு. அது வீடியோவை நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு மூணார் ஸ்ட்ரெயிட்டாக போகாமல் நாங்கள் வந்துட்டு உடுமலைப்பேட்டை வழியாக தான் போனோம். அப்படி போகிறப்ப மறையூர்னு முன்னாடியே ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் போயிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் சுற்றி பார்க்க போனோம். அங்கே சின்னதாக ஒரு ரூம் எடுத்துகிட்டு சமைக்கிறதுக்கும் இங்கேருந்து ஆள் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அவங்கள அங்கே சமைக்க சொல்லிட்டு டிஃபனு நாங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் விசிட் பண்ண ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட்டு சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போன இடம் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த பிளேஸ் தான். ஃபஸ்ட்டு இந்த பிளேஸில் போயிட்டு ஜீப்பை நிறுத்தினோன்னே எங்களுக்கே தலையும் புரியல காலும் புரியலையும்பாங்கள்ல, அப்படி தான் நானும் முழிச்சு பார்த்துட்டு நின்றுட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஜீப் டிரைவர்கிட்டயே கேட்கவும் அப்புறம் அவங்க தான் சொன்னாங்க, இதுதான் வந்துட்டு சந்தன மரத்தை காட்டுறதுக்காக தான் நாங்கள் இங்கே நிறுத்தினோம். இதுவும் வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தான் அப்படின்னு சொன்னாங்க. நான் லைஃப்லேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சந்தன மரத்தை பார்க்குறேன். அப்புறம் நான் வந்துட்டு என்னடா வாசமே வரலன்னு நினச்சேன். இல்லை வாசனையில் அப்படி வராதுங்களாம்மா, நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் லீஃபெல்லாம் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தது. நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கவங்களுக்கு இதுதான் சந்தன மரம்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்க்குறப்ப நமக்கே ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருந்தது. நல்லா இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்புறம் அடுத்தடுத்த பிளேஸ் சுற்றி பார்க்குறதா பிளானு. ஸோ ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்காக நாங்கள் ஃபால்ஸுக்கு தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். எந்த ஃபால்ஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மறையூரில் இருக்க இரச்சிப்பாரா வாட்டர்ஃபால்ஸ். சச் அ பியூட்டிஃபுல் டெஸ்டினேஷனுங்க. இது நாள் வரைக்கும் நான் இப்படி ஒரு வாட்டர்ஃபால்ஸை நான் பார்த்ததே இல்லை. அதுவும் இந்தளவுக்கு ஒரு ஹியூஜான வாட்டர்ஃபால்ஸு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். இந்த லொக்கேஷனை பார்த்ததுமே எனக்கு விண்ணை தாண்டி வருவாயா படத்தோட டைலாக் தான் ஞாபகம் வந்தது. அதில் விடிவி கணேஷ் வந்துட்டு சிம்புவை பற்றி கேட்பார், ஒர்த்தா இல்லையாடா அப்படின்னு. அதுக்கு சிம்பு சொல்லுவார், உயிரை கொடுக்கலாம் சார் அப்படின்ட்டு. இந்த இடம் எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த அளவுக்கு வர்ணிக்கிறோமோ அதே அளவுக்கு இந்த இடத்துல ஆபத்தும் நிறைய இருக்குது. பிகாஸ் இந்த இடத்துல வந்து கவர்மெண்ட் அந்த அளவுக்கு எந்த ஒரு சேஃப்டி மெஷர்மெண்ட்டுமே பண்ணி வைக்கல. இந்த இடத்துக்கு நம்ம போகிறோம், அங்கே குளிக்கிறோம், விளையாடுறோம் அப்படின்னா நம்மளோட ஓன் ரிஸ்க் தான். பிகாஸ் அங்கே இருக்க பாறைங்க எல்லாமே அவ்வளோ ரொம்ப வழுக்குது. நானும் அந்த இடத்துல வந்து லைட்டாக ஸ்லிப் ஆகிட்டேன். ஸோ நீங்கள் அந்த இடத்துல போய் குளிக்கிறீங்க, விளையாடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க. இன்னொன்று, இந்த இரச்சிப்பாரா வாட்டர்ஃபால்ஸில் நீங்கள் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு ப்ராப்பரான ஃபெசிலிட்டிஸ் அங்கே இல்லை. இன்கேஸ் நீங்கள் லேடிஸ்லாம் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ப்ரிகாஷனோடு போய்க்கிங்க. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி சாப்பிட்டுட்டு இந்த லொக்கேஷனுக்கு தான் வந்தோம், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற லொக்கேஷனுக்கு. இந்த இடத்துலையுமே இங்கே என்ன இருக்குது, என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே தெரியல. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எல்லாருக்கிட்டையும் கேட்டப்போ தான் சொன்னாங்க, இதுக்குள்ளே போனோம்னா குகை இருக்குது அப்படின்ட்டு. நாங்கள் அதுக்குள்ளே வரைக்கும்லாம் போய் நடந்து பார்க்கல. இங்கே இந்த பாறைக்கடியிலே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அடுத்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்த இடம் தான் இந்த இடம். இங்கே வரப்போ ரொம்பவே டயர்டாயிட்டு ஒழுங்காக இங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் கவனிக்கலை. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தப்போ தான் ட்ரீ ஹவுஸ் இருக்குது அப்படிங்கிறதே நான் பார்த்தேன். இந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு கும்கி படம் தான் ஞாபகத்துக்கு வந்தது. ட்ரீ ஹவுஸில் இருக்கிறோம், செமையாக இருக்குது. இந்த படிக்கட்டில் ஏறக்குள்ள பயங்கரமாக. எனக்கு இங்கே ட்ரீ ஹவுஸ் மேலே ஏறி போயிட்டு அதோட ஸ்ட்ரக்சரு அதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு மூவிஸ் தான் நிறையா ஞாபகத்துக்கு வந்தது. எத்தனை பேர் இந்த மாதிரி ட்ரீ ஹவுஸ் எல்லாம் ஏறி பார்த்துருக்கீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ட்ரீ ஹவுஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு போன பிளேஸ் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜாக்ரி செய்வாங்க இல்லைங்களா, வெல்லம், அந்த இடத்த தான் நாங்கள் எடுத்து பார்க்குறக்காக போனோம். நான் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் கரும்பு அந்த சாரை வந்து போட்டு காய்ச்சி வெல்லம் எடுக்கிறத நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நிறைய யூடியூப் வீடியோஸில் பார்த்துருக்கேன், பட் ஸ்ட்ரெயிட்டாக என்னோடய கண்ணு வழியாக நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இவங்க வந்துட்டு நிறையா ஃப்ளேவர்ஸில் வந்துட்டு மேக் பண்ணுறாங்க அண்ட் அங்கேயே சேல்ஸும் பண்ணுறாங்க. நிறைய சாம்பிளுக்கும் கொடுத்தாங்க, சாப்பிட்டு பார்த்தோம். நிறைய ஃப்ளேவர்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு எனக்கு அவ்வளோ பிடிக்கல. எனக்கு வந்து இந்த நேச்சுரலாக ஒரு நார்மலாக நம்மளோட பொங்கலுக்கு பாயாசமுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, எனக்கு அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் பிடிக்கும். இந்த இன்ஃப்யூஸ்டு ஃப்ளேவர்ஸ் வந்து எனக்கு எதுவுமே பிடிக்கல. அதனால் நான் எதுவுமே வாங்கலை வீட்டுக்கு. நான் சும்மா டேஸ்ட் மட்டும் பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் பக்கத்துலேயே கரும்பு ஜூஸும் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இந்த லொக்கேஷனே பார்க்குறக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த கடைங்களுக்கு எகுத்தாப்புலேயே கரும்பு தோட்டமும் இருந்தது. அதை பார்க்குறப்ப என் மனசில் தோண்டிகிட்டு இருந்தது ஒன்றே ஒன்று தான், இங்கெல்லாம் வந்துட்டு யானை வராதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அது யார்கிட்டையும் நான் கேட்கல, இது என் மனசில் எழுந்த கொஸ்டின்னு. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேவா? அதுக்கடுத்து நாங்கள் போனது வந்து ஒரு சூப்பரான அட்வென்ச்சரஸ் ட்ரிப்பு தான் சொல்லணும். ஆஃப் ரோடிங் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாருக்குமே இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். பிகாஸ் இது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஒரு மலை மேலே ஜீப்பில் இந்த கல் கரடு முரடு அது மேலேயும் கீழேயும் ஏற்றி நம்மளை குலுக்கி அப்படி கொண்டே ஒரு மலை மேலே உச்சியில் கொண்டே நிறுத்துவாங்க. அந்த இடமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ரோடிங் தான். இங்கே பாறையில் அப்படியே லிட்டராக ஜீப்பை வச்சு செமையாக எப்படி சொல்கிறது, அது ஆஃப் ரோடிங்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி நல்ல செமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ரியலி ஒரு நல்ல ஒரு ஸ்கில்டு ஜீப் டிரைவர்ஸ்னால மட்டும்தான் இப்படி ஒரு இடத்துல வந்து ஓட்டிகிட்டு வர முடியும். ரியலி லைக் இங்கே ஓட்டுற, அதாவது எங்கள் ட்ரிப்புக்கு வந்து ஓட்டுற எல்லா ஜீப் டிரைவர்ஸுமே ரொம்ப சூப்பரு, அட்வென்ச்சரஸாக இருந்தது, நல்லா இருந்தது, செம்ம ஃபீலு. காலையிலேருந்து ரொம்ப பசி மயக்கம் அப்படி இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு செம்மையான பிளேஸ். லிட்ரலி எப்படி ஒரு சூப்பரான பிளேஸ் பார்த்தீங்களா, நல்லா இருக்குது ரியலி. யாராவது வந்தீங்கன்னா இந்த மறையூர் முருகமலை இந்த ஏரியா பேர், அது ஜீப்பில் வாங்க, ஜீப் டிரைவரோட அவங்க கூட்டிகிட்டு வருவாங்க, செமையாக கூட்டிகிட்டு வராங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஜீப் டிரைவரை வந்து ஹையர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். குரூப் டூர் மாதிரி வந்தனால நாங்கள் நிறைய ஜீப் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்திருந்தோம். எல்லா ஜீப் டிரைவரும் இந்த லொக்கேஷனுக்கு வந்துட்டு ஒரு ரவுண்ட் அடித்து அந்த மலையை அவங்க பாட்டுக்கு அழகாக ஆர்டராக நிறுத்தினாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நிறுத்தியிருந்தாங்க. அங்கேருந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் ஒரு எலும்பு கூட நம்மளுக்கு மிஞ்சாது. இது வந்து நான் திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஒன்லி ஸ்கில்டு டிரைவர்ஸ்னால மட்டும்தான் இந்த அளவுக்கு நம்மளை சேஃப்டியாக கூட்டிகிட்டு வந்து விட முடியும். ரொம்பவே நல்லா இருந்தது. டோன்ட் மிஸ் திஸ் அட்வென்ச்சரஸ் ட்ரிப் இஃப் யூ ஆர் கோயிங் டு மறையூர், ஓகேவா? இந்த மலை மேலே நீங்கள் ஜீப்பில் ஏறி போகும்போதும் சரி, இறங்கி வரும்போதும் சரி, த்ரில்லுக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இருக்காது. நான் பெட் கட்டி சொல்கிறேன். இந்த சூப்பர் டூப்பர் அட்வென்ச்சரஸ் ட்ரிப்புக்கு அப்புறமேட்டு நாங்கள் மறையூர்லேருந்து கிளம்பி மூணாறு நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்தோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் டியூஸ்டே அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அன்டில் தென் பாய்.